ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் அதாவது பஜ்ஜிஸ் பேராக இருக்கும்போது அதில் ஒன்று இறந்துருச்சுன்னா இன்னொன்றும் கூடவே இறந்துருமா அல்லது அதுக்கு வேறு ஒரு பறவையை ஜோடி சேர்த்தும் போது ஜோடி சேருமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பேர்ட்ஸ் ரூமில் ஒரு மேல் இறந்துருச்சுன்னு அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த ஃபீமேல் மட்டும் தனியாக இருந்துச்சு. அந்த ஃபீமேலுக்கு நம்மக்கிட்ட வேறு ஒரு அடல்ட் மேல் இருந்துச்சு. அதையும் அதே கேஜில் விட்டு பேர ஆகுமான்னு பார்க்கலான்னு விட்டுருந்தேன். வீடியோவை பார்த்தீங்கன்னாவே ரிசல்ட் தெரியும். புதுசாக விட்ட மேலோட அந்த ஃபீமேல் பேர் ஆயிருச்சு. இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, லவ் பேர்ட்ஸ் பேரில் ஒன்று இறந்துட்டாலும் இன்னொன்று கூடவே இறக்காது. தன்னுடைய ஜோடி இறந்துருச்சுன்னா வேற ஒரு பறவையோட மீண்டும் ஜோடி சேரும்.